வெல்கம் டு J.M.D Kids சேனல். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வாட்ஸ்அப்புக்கு மட்டும் தனியா நம்ம எப்படி ரிங்டோன் செட் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க வாட்ஸ்அப்புக்குள்ள போங்க. அப்புறம் 3 டாட் இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ்க்குள்ள போயிடுங்க. நெக்ஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்லோவாக நீங்கள் மேலே போயிட்டே இருந்தீங்கன்னா இங்கே கீழே கால்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அது கீழே பார்த்தீங்கன்னா ரிங்டோன் இருக்கும். அது மேலே கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ரிங்டோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்க மியூசிக் ரிங்டோன்ஸ்லாம் காமிக்கும். நான் வந்து இதை வச்சுக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சுக்கோங்க. அப்புறம் டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட ரிங்டோன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செட் ஆகிடும். இதே போல் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.